ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டி 2015 மாடல் ஏப்ரல் மந்தில் ரிஜிஸ்டர் பண்ண THRUXTON 900cc டி பிளாக் கலர் TN42 திருப்பூர் சவுத் ஆர்டிஓவில் வண்டி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. வண்டியோட நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 2வது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2வது ஓனர் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நார்த் ஆர்டிஓவில் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. வண்டியோட பேப்பர் எல்லாமே கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் லைவாக தான் இருக்குது. வண்டியோட ஃபிசிக்கல் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட் செல்ஃப் கண்டிஷனில் இருக்குது. இது ஒரு லெஸ் கிலோமீட்டர் டிரைவிங் பண்ண வண்டி. வண்டியோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 4500 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. இது ஒரு வெல் மெயின்டைன் பண்ண வண்டி. வண்டியோட பாடி அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டான கண்டிஷனில் இருக்குது. எந்த விதமான சிங்கிள் ஸ்க்ராச்சோ டென்ட்டோ இல்லாமல் பக்காவான கண்டிஷனில் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் 2 டயரும் பார்த்தீங்கன்னா ஷோரூம் ஸ்டாக் டயர் தான் இருக்குது. இந்த வண்டி இருக்க லொக்கேஷன் கோயம்புத்தூரில் தான் இந்த வண்டி இருக்குது. இந்த வண்டிக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் 5 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு இல்லை, நெகோஷியபிள் தான். இந்த வண்டி தேவைப்படுறவங்க கீழே தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.